கர்த்தாவே, என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும். உமது வேதத்தை நான் மறவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது பிலிப்பியர் 4 அதிகாரம் 1 ஆதலால் எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமும் ஆனவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு என்னுடைய சந்தோஷமும் கிரீடமும் என்பதே. கிறிஸ்துவை பின்பற்றினவர்களை அழித்து நாசமாக்க வேண்டும் என்று புறப்பட்ட சவுல் எண்ணப்பட்ட பவுல் வழியிலே தரிசனத்தினால் கிறிஸ்துவை தரிசித்ததினால் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியால் கிறிஸ்துவுக்காக ஜனங்களை ஆத்தும ஆதாயம் பண்ணுகிறவராகவும் விசுவாசிகளை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிறவருமானார். இதுவே இயேசு கிறிஸ்து பவுலுக்கு கொடுத்த ஊழியத்தின் பொறுப்பாகும். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு, அவருடைய ஊழியங்கள், அவருடைய சிலுவை மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இவைகளை குறித்து ஜனங்களுக்கு பிரசங்கித்து அநேக திருச்சபைகளை பவுல் உருவாக்கினார். பிலிப்பிய திருச்சபையாரை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல், எனக்கு பிரியமும் வாஞ்சையுமான சகோதரரே, எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே, பிரியமானவர்களே, இந்தபடியே கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள் என்று அன்புடன் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு தரும் ஊழியத்தின் பொறுப்புகளில் நாம் ஜெயத்தை காண்போம். அதுவே நமக்கு கிரீடமாகும். அதனால் நமக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி ஜீவியம் செய்கிற பிலிப்பிய திருச்சபையின் விசுவாசிகளே எனக்கு கிரீடமானவர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். எந்த துறையில் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு ஊழியத்தின் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அதை நாம் நிறைவேற்றி கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது நம்முடைய ஊழியத்தின் மூலமாக தேவனை கண்டடைந்தவர்களே நமக்கு கிரீடமாக இருக்கிறார்கள். அப்போது நாம் மிகுந்த சந்தோஷமுள்ளவர்களாக தேவனை மகிமைப்படுத்துவோம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ஊழியங்களை உண்மையுடன் நிறைவேற்றும்படிக்கு எங்களுக்கு பலனையும் கிருபையையும் தாரும். அதுவே எங்களுக்கு கிரீடமாயிருக்கும்படி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன்.